Cough syrup has claimed the lives of multiple children in Rajasthan and Madhya Pradesh, sparking widespread. खांसी ठीक करने के लिए हम आप और हमारे बच्चे अक्सर कफ सिरप लेते हैं। राजस्थान के उन 2 बच्चों ने भी कफ सिरप लिया था, लेकिन उनकी खांसी ठीक होने की बजाय परिजनों ने जब डॉक्टर से शिकायत की तो उन्होंने चेक करने के लिए कफ सिरप खुद पी लिया। கடந்த செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே போல டெக்ஸ்ட்ரோமெத்தர்பன் அப்படின்ற செலிடானிக் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது, எங்கெல்லாம் அது மிஸ்யூஸ் ஆகுது, அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, எங்க போய் முடியும்ன்ற ஒரு டீடைல்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அடுத்து ஒரு 2 நாள்ல ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேஷ்லயும் 2 to 3 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளோட அப்பா அம்மாக்கள் இந்த டெக்ஸ்ட்ரோமெத்தர்பன் அப்படின்ற செலிடானிக்கோட டோஸ் தெரியாம செல்ஃப் யூஸ் பண்ணனால சைடு எஃபெக்டா அந்த குழந்தைகள் இறந்த இன்சிடென்ட் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எங்க ஹாஸ்பிட்டல்ல வர குழந்தையோட அப்பா அம்மாக்களே இந்த செலிடானிக்கை வீட்டுல வச்சுக்கிட்டோ இல்ல மெடிக்கல்ல ஈஸியா வாங்கியோ மிஸ்யூஸ் பண்றதுனால சரியா அவேர்னஸ் இல்லாதனால கடந்த டியூஸ்டே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண அடுத்த 2 நாள்ல இவ்வளவு பெரிய இன்சிடென்ட். ஸோ டெக்ஸ்ட்ரோமெத்தர்பன் அப்படின்ற செலிடானிக்கோட டீடைல்டு வீடியோ யாராவது பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா கிளிக் பண்ணி பாத்துருங்க.